ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு நிலோஃபர்ஸ் மினி vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் தான். ஃப்ரிட்ஜோட தட்டில் விரிக்கிறதுக்காக நான் இந்த மேட்டை மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதில் 6 பீஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண எல்ஜி ஃப்ரிட்ஜ்லேயும் இந்த மேட்டை தான் நான் தட்டில் விரித்து வச்சுருந்தேன். இந்த மேட்டை விரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கண்ணாடிகளையெல்லாம் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கிளாஸ் கிளீனர் வச்சு எல்லாத்துலேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் டவலை வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரிட்ஜ் வாங்கி 1 மாதம்தான் ஆகுது அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு அழுக்கு இல்லை. இருந்தாலும் நம்ம மேட் விரிக்க போகிறோங்கிறதுனால ஒரு தடவை தொடச்சி எடுத்துக்கலான்னு சொல்லி இந்த மாதிரி லைட்டாக ஒரு தடவை தொடச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நான் வாங்கின மேட்டை இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி பார்க்கும் போது தான் தெரிஞ்சிச்சு அந்த கண்ணாடி தட்டை விட மேட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு. ஃப்ரிட்ஜோட அளவை மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்கேலில் மார்க் பண்ணி இந்த மேட்டை ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண ஃப்ரிட்ஜில் இதை அப்படியே தான் விரிப்பேன், கரெக்டாக செட் ஆயிரும். அது சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு. இது சைட் பை சைடு ஃப்ரிட்ஜுங்கிறதுனால இந்த மேட்டு செட் ஆகலை. அப்புறம் நான் கட் பண்ணி எடுத்த பிறகு இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணேன், இது கரெக்டாக செட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒன்றுக்கு கீழே ஒன்று 4 ஸ்டாண்டுலேயும் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி விட்டுட்டேன். ப்ளேஸ் பண்ண பிறகு லுக் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃப்ரீசர் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீசரோட அளவு எடுக்கிறதுக்காக மேட்டை விரித்து பார்த்தேன். ரொம்பவே மேட் பெருசாக இருந்துச்சு. ஏன்னா ஃப்ரிட்ஜோட சைஸை விட ஃப்ரீசரோட சைஸ் ரொம்ப சின்னது. அதை அளவெடுத்து ஸ்கொயர் ஷேப்பில் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்த ஷீட்டை இது போல் 3 தட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரீசரில் 3 தட்டுலேயும் ஒன்றுக்கு கீழே ஒன்று இந்த போல் விரித்து விட்டுட்டேன். விரித்து விட்ட பிறகு ஃப்ரீசர் இது போல் தான் இருந்துச்சு. நம்மளுக்கு ஃப்ரிட்ஜோட ஸ்டோரேஜ் தான் அதிகமாக தேவைப்படும். ஃப்ரீசரில் நம்ம ரொம்ப கம்மியான பொருட்கள் தான் வைப்போம், அதனால் இதுவே போதுமானதாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த 3 கண்டெய்னரையும் நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஏர்டைட் கண்டெய்னர். நான் இதை ஒரு மாதமாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி கருவேப்பிலை, மல்லிக்கீரை, பச்சை மிளகா, புதினா, லெமனு இந்த மாதிரி ஐட்டங்களெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நான் இதை 1 மந்த்தாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா தான் இருக்குது. இதுகளில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நான் இப்படி ஒன்றுக்கு மேலே ஒன்றா மேலே அடுக்கி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் போன தடவை யூஸ் பண்ண ஃப்ரிட்ஜில் பால் வைக்கிறதுக்கு ஒரு ட்ராவ் மாதிரி கொடுத்துருப்பாங்க ஃப்ரீசருக்கு கீழே. ஆனால் இந்த ஃப்ரிட்ஜில் அந்த ட்ராவ் இல்லை. அதனால் பால் வைக்கிறதுக்காக டிமார்ட்லேருந்து இந்த பிளேட் வாங்கிட்டு வந்திருந்தேன். 2 பால் வைக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்குது. நான் 2 பால் தான் வாங்குவேன் டெய்லி. 2 பால் வைக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்குது. அதுக்கடுத்தது இந்த வாட்டர் டிஸ்பென்சர். இது 3.5 லிட்டர் வரைக்கும் தண்ணி இதில் கொள்ளும். பாட்டில்ஸில் வாட்டர் ஊற்றி வைக்கிறத விட இந்த மாதிரி வாட்டர் டிஸ்பென்சரில் ஊற்றி வச்சிட்டோன்னா 2 நாளைக்கு தேவையான தண்ணி இதிலே கொண்டுரும் என் பசங்களுக்கு. நான் இதில் ஊற்றி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஒரு ஓரமாக செட் பண்ணி வச்சுட்டேன். டேப் கொஞ்சம் முன்னாடி நீட்டிட்டு நிற்கிற மாதிரி ஊற்றி வச்சுக்கிட்டா பசங்களுக்கு குடிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன கப்பையும் நான் பக்கத்துலேயே வச்சுட்டேன். அதுக்கு கீழே இந்த மாதிரி பாட்டில் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. 4 பாட்டில் வரைக்கும் அதில் வச்சுக்கலாம். அதுக்கு கீழே வீட்டில் இருக்கிற ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இது ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர் தான். இதில் குட்டி குட்டி மசாலா பேக்கெட், சாஸ் பேக்கெட்ஸ் எல்லாம் போட்டு ஃப்ரிட்ஜில் கண்ணாடி கொடுத்துருக்காங்கல்ல, அதில் இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். ஈஸியாக ஓப்பன் பண்ணி சாஸ் போட்டுட்டு மூடுறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது கீழே டொமேட்டோ ட்ராவ் கொடுத்துருக்காங்க. டொமேட்டோ ட்ராவில் நான் வீட்டில் ஒரு ஒயிட் கலர் ஷீட் இருந்தது, அதை விரித்து விட்டுட்டு கொஞ்சமாக டொமேட்டோ உள்ளே கொட்டி விட்டுட்டேன். அதுக்கு கீழே இந்த மாதிரி நம்ம வீட்டில் மசாலா அரைப்போம்ல, அரிசி மாவு மசாலா, அந்த மல்லித்தூள்லாம் அரைப்போம்ல, அதை இந்த மாதிரி கவராக போட்டு கட்டி ஸ்டோர் பண்ணிட்டேன். இது பி நேச்சுரல் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. இது வரைக்கும் 2-3 தடவை நான் வாங்கிட்டேன். ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது அவங்க பேஜை செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற இடங்களில் இந்த மாதிரி பன்னீர், திராட்சை இதுங்களையெல்லாம் சேவ் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜோட லுக் இப்படி தான் இருக்குது. நான் ரொம்ப நிறையாலாம் வாங்கி சேவ் பண்ண மாட்டேன். அப்பப்போ தேவையானதை அப்பப்போ வாங்கிக்குவேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே லைக் போடுங்க. நான் நியூவாக தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். அதனால் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. இன்ஸ்டாலையும் நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஃப்ரீயாக இருக்கையில் என்னோடய இன்ஸ்டா பேஜை செக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ வெரி மச்.